காட்டு எருமை அங்கே பாருங்க, காட்டு எருமை ப்ரோ. காய்ஸ், காட்டு எருமை. Zombie apocalypse. ஹலோ குட்டி பையன்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்ஸ்டாகிராம் லிங்க்கு கீழே இருக்குது, அப்படியே போய் ஃபாலோ பண்ணிடுங்க. முடிஞ்சால் வந்து என்கிட்ட ஒரு ஹாய் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் வந்து ரிப்ளை பண்ணுவேன் உங்கள் மெசேஜுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம ஒரு ரைடு போயிட்டுருக்கோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வால்பாறை போயிட்டுருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம பாய்ஸ் எல்லா சேனல்ஸும் லிங்க்கும் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில், போய் அவங்களே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து நான் வந்து புல்லட்டை ஹைவேஸில் ஓட்டுறேன். நான் வந்து ஹில் ஸ்டேஷனில் ஓட்டியிருக்கேன், லோக்கல்லலாம் ஓட்டியிருக்கேன், ஹைவேஸில் ஓட்டுறேன். ஸோ அதனால் நான் வந்துட்டு தருண் ப்ரோ கிட்டேருந்து நான் புல்லட் வாங்கி நான் ட்ரைவ் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா இது சங்ககிரி டோலு. இங்கே இருந்துட்டு நாங்கள் இப்போ கோயம்புத்தூர் போயிட்டுருக்கோம். கோயம்புத்தூர் தான் நம்மளோட நெக்ஸ்ட்டு டெஸ்டினேஷன். நல்லா தான் இருக்குது இந்த வண்டி ஓட்டுறதுக்கு. இன்னும் கொஞ்சம் வைப்ரேஷன்லாம் அதிகமாக இருக்குது, மற்றபடி எல்லாமே சூப்பர். அது இல்லாமல் வெயிட் வேறு, நம்ம ரொம்ப சின்ன பையன் வேறு, மேனேஜ் பண்ணுறது கஷ்டம். அதனால் நாங்கள் பொறுமையாகவே போனேன். ஸோ கைஸ், இந்த ரைடு பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஆல்ரெடி நான் குரூப் ரைடு போயிருக்கேன். பட் ஏன் இந்த ரைடு ஸ்பெஷல்னு நான் சொல்கிறேன்னா, நம்மக்கிட்ட பிளாக் கூப்பர் இருக்குது. எஸ் நம்மக்கிட்ட பிளாக் கூப்பர் இருக்குது. இதுதான் நம்மளோட பிளாக் கூப்பர் 2.0. அதில் தான் ரைட் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா மழை பெய்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் எல்லாம் கேமரா கழட்டி வச்சிட்ருக்காங்க இல்லை. ஸோ அதனால் நிறுத்தியிருக்கோம். கோயம்புத்தூருக்கு இன்னும் ஒரு 40 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது. ஸோ அதனால் எல்லாம் எடுத்து வச்சுட்ருக்காங்க. ஒரு ரெயின் பேண்ட் போடுறாரு. ஸ்ட்ரெயிட்டாக ஈஷா போகலான்ட்டு இருந்தோம், இப்போ போகல. ஸ்ட்ரெயிட்டாக நாங்கள் வால்பாறை போக போகிறோம். நாங்கள் அலோவ் பண்ணுறாங்களா என்னன்னு தெரில, பார்ப்போம். கீப் வாட்சிங். ஆக்சுவலாக எங்களோட வெதர் ரிப்போர்ட்டர் எங்கள் கூட ஒருத்தர் வந்திருக்காரு, ப்ரிடெக்ட் பத்மநாத் அப்படின்னு ஒரு பேர். அவர் ப்ரிடெக்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். ஸோ அவர் தான் ப்ரிடெக்ட் பண்ணி சொல்லியிருக்காரு. அதை தான் நடு ரோட்டில் நின்று மாற்றிட்டு இருக்கோம். ஆமாம், மறக்காமல் மெட்ராஸ் எக்ஸ்ப்ளோரர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் தான் அது வா. அப்படியே ரெயின் கியர் அப்லாம் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம பொள்ளாச்சி ரோட்டில் போயிட்டுருக்கோம். என்ன சீனிக்கான ரோடு அப்பா அப்படி இருந்தது. என்னன்னு பார்த்திங்கன்னா, நாங்கள் போகிறப்போ சரியான மழை, செம்ம ஃபன்னு. கொஞ்சம் கேமரா அப்பப்போ தண்ணி போட்டாலும் அப்பப்போ தொடச்சி அந்த சில்னஸை ஃபீல் பண்ணிவிட்டு வைசரை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அந்த ஃபீலிங்கே வேறு லெவல் இருந்தது. என்னதான் இருந்தாலும் பொள்ளாச்சி தான்பா, அந்த அளவுக்கு இருந்தது. பச்சை பசேல்னு அந்த நடுவில் இருக்க ரோடு எல்லாம் வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். நமக்கு பிடிச்ச பைக்கு, அந்த ரெயின், அந்த கிளைமேட்டு, வித் இந்த மாதிரி கில்லாடித்தனமான ஃப்ரெண்ட்ஸு, அடாடா ஆஹா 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 அப்படி இருந்தது காய்ஸ். நல்லா ஒரு என்ஜாய் பண்ண ஒரு ரைடு இது. அப்படியே எனக்கு ஏதோ கனவு மாதிரி இருந்தது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, என்னால் இன்னமும் நம்ப முடியல நான் பிளாக் கூப்பர் வாங்கிட்டேன் அப்படின்னு. அவ்வளோ ஹாப்பி. இதுதான் நம்ம பிளாக் கூப்பரோட போகிற ஃபஸ்ட்டு ரைடு. அதுவே வந்து ஒரு 700 கிலோமீட்டர்ஸ் ரைடு. குப்பையாக இருக்குது. பொள்ளாச்சி கிட்டே இருக்கோம். பொள்ளாச்சிக்கு ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. இங்கே தான் வந்து நாங்கள் லஞ்சு முடித்தோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆலியார் டேம் தான். ஆலியார் டேமு அப்படியே வால்பாறை அப்படியே போகிறதா பிளானு. லஞ்ச் வந்து ஓகே, அந்த அளவுக்கு தான் இருந்தது. புதுசாக அந்த ஆங்கிள் ட்ரை பண்ணியிருக்கேன். எங்களுக்கு எங்கேயுமே நின்று ஃபோட்டோ எடுக்கிற அளவுக்கு டைம் இல்லை. பிகாஸ் வந்துட்டு செக் போஸ்ட்டில் விடலைன்னா பிரச்சனை ஆகிடும். ஆல்ரெடி நாங்கள் ரொம்ப லேட்டு. வர வழியில் நிறையா ப்ராப்ளம்ஸ் வேறு. செக் போஸ்ட்டு பக்கத்தில் வந்துவிட்டோம். முன்னாடி நம்ம தலை போகிறதுனால ஒரு பிரச்சனையும் இல்லை. செக் போஸ்ட்டு எப்படியும் தாண்டிடுவோன்ட்டு ஒரு கான்ஃபிடென்ட்டு. நாங்கள் போகிறப்போ பார்த்திங்கன்னா பொங்கல் வேறு, நிறையா செம்ம கூட்டம்.
செக் போஸ்ட்டே இதாக இருந்துச்சு, அவ்வளோ ஸ்ட்ரகிள் ஆகிற அளவுக்கு கூட்டம். பைக் அப்படியே ஓரங்கட்ட சொன்னாங்க. எதுக்குடான்னு பார்த்தா டிக்கெட் எடுக்கணுமா. டிக்கெட்டெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே போனால் லெஃப்ட் சைடு ஃபுல்லாக ஆலியார் டேம். அந்த நீங்கள் பார்க்குற அந்த வியூ ஃபுல்லாகவே ஆலியார். அந்த கிளைமேட்டுக்கும் அந்த டேமுக்கும் அந்த ரோட்டுக்கும் வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். நான் ஃபஸ்ட் டைம் வால்பாறை போகிறேன். ரொம்பவே என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. வியூவும் அந்த அளவுக்கு, அந்த கிளைமேட்டும் எங்களுக்கு ஒரு சில்னஸாக ரொம்பவே சூப்பராக அமைஞ்சிச்சின்னு தான் சொல்லுவேன். நம்ம பைக் பார்த்திங்கன்னா 800 கிராஸ் பண்ணிடுச்சு. நம்ம பார்த்திங்கன்னா இப்போ வால்பாறை போயிட்டுருக்கோம். பைக் வாங்கி ஃபஸ்ட்டு வீக் ஒரு 5th டே வந்துட்டு நாங்கள் இந்த ரைடு பிளான் பண்ணி போயிட்டுருக்கோம். புது பைக் ஹில்ஸ் ஏற்றலாமா? கண்டிப்பாக ஏற்றலாம். அவங்க ஷோரூமில் அப்படி இப்படின்னு தான் சொல்லுவாங்க. பட் ஆனால் நம்ம ஏற்றலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரொம்ப ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது, இன்ஜினை ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணக்கூடாது. அது மட்டும்தான் அதோடைய கான்செப்ட்டு. ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆனிச்சுன்னா அது கொஞ்சம் பிரச்சனை பண்ணிடும். அதனால் நம்ம அப்படியே ஸ்மூத்தாக ஏற்றுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாவே ஓட்டலாம். இப்போ ஹில் ஸ்டேஷனில் இருக்கவங்களாம் பைக் எடுத்தால் என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரி தான். இதுதான் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஹேர்பின் பெண்டு. மொத்தம் 40 ஹேர்பின் பெண்டு இருக்கான். பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. என்ன தான் நம்ம ஏற்காடு அளவுக்கு இல்லைனாலும் நல்லா தான் இருக்குது. அப்படி தான் இருக்குது. பாருங்கள், கொஞ்சம் பயமுறுத்துகிற மாதிரியே இருக்குது. இப்போ தான் 3வது கட்டியே வந்துருக்கோம். கற்கள் விழும் பகுதியாக ஒரு 5 ஹேர்பின் பெண்டு வந்துட்டோம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான் வந்துட்டு ஆலியார் டேம். இன்றைக்கி செம்ம டிராஃபிக், எல்லா இடத்துலையும் செம்ம ரஷ்ஷாக இருக்குது. அங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது, பட் ஆனால் கூட்டமாக இருந்ததுன்னா அங்கே போகல. அதனால் இங்கே நின்றுட்டுருக்கோம். அவ்வளோதான், இங்கேருந்து இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். அப்படியே மேலே போய் கண்டினியூ பண்ணுறேன். ஃபாகு பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கொஞ்சம் தூரம் மேலே போனதுக்கப்புறம் தான் அந்த இன்னும் அந்த சில்னஸ் வந்து ரொம்ப ஏறிச்சு. நான் க்ளவுஸ் போட்டிருக்கேன், க்ளவுஸ்க்குள்ளேயே அந்த சில்னஸ் நல்லாவே ஃபீல் ஆனிச்சு. இந்த குளிருக்கு நம்ம ஒரு டீ அடித்தா தான் நல்லாயிருக்கும். இங்கே வாட்டர் ஃபால்னு ஒரு டீ ஷாப் இருக்குது, நான் கேள்விப்பட்டிருக்கேன். கண்டிப்பாக நம்ம அங்கே ஒரு டீ அடிக்கிறோம் அப்படின்ட்டு நாங்கள் டீ குடிக்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். அங்கே டீ அடிச்சுட்டு தான் கண்டிப்பாக போவோம். பட் ஆனால் அங்கே நான் vlog எடுத்திருக்கேனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடுக்கலை. ஸோ அதனால் அப்படியே கண்டினியூவாக பாருங்கள் அந்த வீடியோவை. ஃபாகு ஏற்காட்டில் கூட பார்த்ததில்ல, அவ்வளோ ஃபாகு காய். இது எப்படி சொல்கிறது, கேமராவில் எவ்வளோ தெரியுதுன்னு தெரியல. ஆனால் இங்கே எனக்கு இப்போ ட்ரைவிங் ரோவே தெரியல, எனக்கு முன்னாடி போகிற விமானமே தெரியல. தான் நானே போயிட்டுருக்கேன். இருக்குது பக்கா மக்கா 6:30 6 இருக்குன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் சரியா நல்லாயிருக்கும். எங்கே வளைவு இருக்குது, எங்கே என்ன இருக்குது தெரியல. வேறு வாங்கிட்டீங்களா? எல்லோ லைட் போட்டாலே ரோடு வாழ்க்கையில இப்போ பார்க்க நான் பார்த்ததே இல்லை. ஏற்காட்டில் கூட இவ்வளோ டெப்த்தாக தான் பார்த்ததில்லை. பார்த்துருக்கேன், ஆனால் இவ்வளோலாம் இல்லை. கொல்லியிலையும் பார்த்துருக்கேன், ஆனால் டெப்த்தாக பார்த்ததில்லை. வெளிச்சத்துலேயே போகிறது நல்லது. ரொம்பவே நான் சாட்டிஸ்ஃபைடு. எனக்கு எல்லாமே இந்த டைம் புதுசாக இருந்தது. எதனாலன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே பிளாக் கூப்பர் தான். அது நம்மக்கிட்ட இருக்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு ஸ்பெஷலான ஃபீலிங். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு மிடில் கிளாஸ் பையனுக்குமே வந்துட்டு அவனோட பைக் வந்து ட்ரீம் பைக்காக தான் இருக்கும். அந்த ட்ரீம் பைக் நம்ம கூட இருக்கும்போது அது எவ்வளோ ஸ்பெஷலாக ஃபீல் பண்ணுவாங்கன்னு கண்டிப்பாக அந்த பையனுக்கு மட்டும்தான் தெரியும். அது வேறு யாராலையும் அந்த ஃபீல் பண்ண முடியாது. அந்த ஃபீலிங் தான் எனக்கு வந்துட்டு அந்த ரைடப்போ இருந்தது. அதுவும் அந்த கிளைமேட்டு வித்து நம்ம ட்ரீம் பைக்கு, அந்த ரோடு, அந்த சீனிக்கான பிளேஸு எல்லாமே எனக்கு அப்படியே அவ்வளோ இதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒர்த்தான மினிட்ஸ்னால் அந்த மினிட்ஸ் தான். அதுவும் இந்த ஃபஸ்ட் டைம் புது பைக்கு அப்படின்றது எவ்வளோ ஸ்பெஷல்னு கண்டிப்பாக ஒவ்வொரு பையனுக்கும் தெரியும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த வீடியோவை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். மறக்காமல் ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. என்னோடய ஃபீலிங்ஸ் என்னென்னு புரிஞ்சவங்களால் மட்டும்தான் இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு புரியும்னு நான் நினைக்கிறேன்.
நான் வால்பாறை கேள்விப்பட்டிருக்கேன் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் அப்படின்ட்டு. பட் ஆனால் உண்மையானுமே ஒர்த்து தான். இங்கே என்ன தான் வந்துட்டு பிளேசஸ் அவ்வளோவா இல்லைனாலும் அந்த ரோட்ஸ்க்காக நம்ம பைக்குக்காக ஒரு ரைடு போகணும், சில் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வால்பாறை விசிட் பண்ணுங்கள். The next day. நாங்கள் போன டைமில் ரூமே கிடைக்கல. ஸோ அதனால் வேறு வழி இல்லாமல் ரொம்ப நேரம் 2 ஹவர்ஸ்லாம் அலைஞ்சு திரிஞ்சு எப்படியோ நைட்டு 10 மணிக்கு ரூம் எடுத்துட்டோம். எப்படியோ செட்டில் ஆகிட்டு டின்னர்லாம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் டே நாங்கள் வந்துட்டு கிளம்பிட்டோம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு. 262 ஓடி இருக்குது காய்ஸ். இப்போ நாம் இங்கேருந்து கிளம்ப போகிறோம் காய்ஸ். ரூம்லேருந்து வெளியே வந்தவனே பாருங்கள் எப்படிப்பட்ட ஒரு வியூ. அம்மா ஆமாம் எங்கே போகிறோம்னா கூழாங்கல் போகிறோம்னு நினைக்கிறேன். செம்மையாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குல்ல. அதை போட்டு நானும் க்ளவுஸ் எடுத்து உள்ள வச்சுருந்தேன் இல்லையா. நைஸ். சொர்க்கையா சொர்க்கம். 7th heaven தான். இது எதுக்கு அப்படி பேர் வச்சாங்கன்னு தெரில. அதுக்கெல்லாம் இல்லை, லைட்டாக ட்ரீம் ரைட் சொல்ல போனால். சரியா வால்பாறையில் வண்டி இதுதான் அந்த கூழாங்கல். தண்ணி கம்மியாக தான் இருக்குது. ஆமாம் இதுதான் கூழாங்கல் ஆறு. இங்கே தான் வந்தோம். பட் ஆனால் வாட்டர் எதுவும் இல்லை. ஸோ அதனால் நாங்கள் இந்த பக்கம் அப்படியே போய் பார்க்க போகிறோம் ஏதாச்சும் இருக்கா அப்படின்ட்டு பார்த்துட்டு அப்படியே அங்கே ஏதாவது வீடியோஸ் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பலான் இருக்கோம். இது ஃபுல்லாக டீ எஸ்டேட் தான். எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்களா. அப்பா சாமி இவ்வளோ பெருசா அப்படின்னு ஃபோட்டோ எடுக்கிறோம். ஃபஸ்ட்டு க்ளவுஸை கழிச்சு உள்ளே வைக்கணும். காட்டுருங்க அதான் காட்டுங்க ப்ரோ. காட்டுருங்க வருது. Oh my god, காட்டுருமா காய். அம்மாடியோ ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ க்ளோஸாக பார்க்குறேன். Oh my god. வேறு பசங்க தான் இருக்காங்க. சரியான பயம் இருக்குது எனக்கு. பார்த்தோன்னே நடந்துருச்சு. அமைதியாக வந்துச்சு பைசன். நான் உங்களுக்கு ஃபோன் அடிப்போம். எவ்வளோ சாமி படபடன்னு இருக்கு ப்ரோ. அங்கே பாருங்கள் இதில் வேற தெரியாது வைடாங்கல்ல. அங்கே இருக்குது பைசன் 2 இருக்குது. செம்மையாக இருக்குது. எவ்வளோ பெருசு. இதோட பெருசாக பார்த்துருக்கேன். பட் இருந்து இப்போ ஃபஸ்ட் டைம் க்ளோஸில் பக்கத்தில் பார்த்தோட அள்ளுட்ருச்சு. ஃபோட்டோக்காக உயிர் பயந்துருக்கும். போயிடுச்சு அவ்வளோதான், கிளம்பி. ஸோ கைஸ் த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸோடு இந்த இடத்துல தான் நம்ம போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட் இன்னும் முடிக்கல. போய் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம கிளம்புறது தான். கூழாங்கல் ஆறு நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் ஆனால் சுத்தமாக தண்ணியே இல்லை. சரி அங்கே ஏன் டைம் வேஸ்ட் பண்ணுவானா அப்படின்ட்டு தான் நாங்கள் அங்கே போனோம். அங்கே போனால் பெத்த கண்டென்ட்டே ஒன்று மாட்டிக்கிச்சு. ஓகே அப்படியே வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். அங்கே இப்போ வால்பாறை டு அத்திரப்பள்ளி ரோட்டில் இருக்கோம். அவ்வளோதான், இவங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இவங்களும் வந்துட்டாங்க. இங்கேருந்து நாங்கள் இப்போ கிளம்ப போகிறோம். வே டு அத்திரப்பள்ளி வாட்டர்ஃபால்ஸ். கேரளா பார்டரில் என்ன நடக்குமோ தெரில. எல்லாம் மேலே தான் பார்த்துக்கணும். ஓகே இங்கேருந்து கிளம்புவோம். இதுதான் சோலையார் டேமா. ரொம்ப பெருசு. கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் முன்னாடியே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. என்னடா இது ஆறா என்னான்னு பார்த்தா கடைசியாக பார்த்தா டேமு. இங்கே வந்து தான் நானே பார்த்தேன். பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. சோலையார் டேமு.
அந்த கவுசி குறுக்க வந்தால் அதை மட்டும் தண்ணி அப்படியே வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? தண்ணியாக தான் நல்லாயிருக்கும். ஆட்டோ அடி இதை நான் பார்க்கவே இல்லையே. சரியான ஐட்டு செம்மையாக இருக்கலாம். ஸோ கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேரளா பார்டரில் இருக்கோம். ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக நான் எடுத்தேன். இந்த ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். பார்த்திங்கன்னா நம்ம ஆர்ஆர் வந்து ட்ரைவ் பண்ணிகிட்ருக்கோம். ஆர்ஆர் ஏன் நான் ஓட்டுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னோடய R15 வந்துட்டு புதுசு இல்லை. ஸோ ஓகே, அதனால் ரைடர் பிளாக்கி வந்துட்டு அதை ரிவ்யூ பண்ணியிருக்காரு. அந்த வீடியோ ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்காரு. அவருடைய லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள். வால்பாறை டு அத்திராப்பள்ளி வாட்டர்ஃபால்ஸ் அந்த ரூட்டில் வந்து செக் போஸ்ட் இருக்குது. ஏன்னா அது வந்து ரிசர்வ்டு டைகர் ஃபாரஸ்ட். ஸோ அதனால் நம்ம அந்த செக் போஸ்ட்டை தாண்டி தான் போகணும். அங்கே என்ன ப்ரொசீஜர்னு பார்த்திங்கன்னா, நம்ம வந்துட்டு நம்மளுடைய பைக் நம்பர் அதெல்லாம் கொடுத்து அங்கே நம்மளை ரிஜிஸ்டர் பண்ணணும். நமக்கு 2 hours ஒரு டிக்கெட் தருவாங்க. அந்த 2 hours நம்ம வந்து நெக்ஸ்ட்டு செக் போஸ்ட்டில் போயிட்டு நம்ம என்ட்ரி போடலைன்னா நமக்கு வந்து ஃபைன் பண்ணிடுவாங்க, உள்ளே வந்துடுவாங்க. வந்துட்டு கண்டிப்பாக ஃபைன் போட்டுருவாங்க. இந்த ஃபாரஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நடுவில் வந்து நிற்கக்கூடாது. விலங்கினங்களுக்கு வந்துட்டு எதுவும் நம்ம உணவு கொடுக்கக்கூடாது, எதுவுமே நம்ம பண்ணக்கூடாது. அப்படியே போய்கிட்டே தான் இருக்கணும். மீறி எதாவது நம்ம பண்ணோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு பிடிச்சிருவாங்க. ஒன்று இந்த பக்கம் என்ட்ரியை விட்டு வெளியே வரணும், இல்லைன்னா அந்த என்ட்ரியில் வெளியே வரணும். ஸ்போர்ட்ஸ் மிஷினாக இந்த மாதிரி ஃபாரஸ்ட்டில் இந்த மாதிரி ரோட்டில் ஓட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, நான் ஒத்துக்கிறேன். எனக்கெல்லாம் சரியான ஹேண்ட் பெயின். என்ன பண்ணுறது, ரோடு இப்படி இருக்கே அப்படின்ட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போய்கிட்டு இருந்தேன். காய்ஸ் இப்போது இந்த நடுக்காட்டில் இருக்கோம், காட்டு வழி அப்படி போயிட்டுருக்கோம். அது டரன்ட்ரோ பேட்ரி தீர்ந்துருச்சு. ஸோ அதனால் சேஞ்ச் பண்ணுறதுக்காக நிறுத்தணும். உடனே கிளம்பிடுவோம் இப்போது. அவ்வளோதாங்க ஆச்சு. நான் கூட ஃபாரஸ்ட்டு சும்மா எப்பயும் போல தான் இருக்கும் ரோடு அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் இது உண்மையாலுமே ஒரு டெப்த்தான ஃபாரஸ்ட்டு. ஏன்னா நான் வெளியே போகிற வரைக்குமே அவ்வளோ பயமாக இருக்குது. இந்த பக்கம் ரைட் சைடு பார்த்திங்கன்னா ஒரு டேமாக என்னன்னு தெரியல, ஆனால் ஒரு செம்ம வியூ. எப்படின்னா ஃபுல்லாக அந்த படத்தெல்லாம் காட்டுற மாதிரி அமேசான் காடுகள் அப்படின்ற மாதிரி ஃபுல்லாக தண்ணியாக இருந்தது. இந்த வியூவை பார்க்கும்போது ஒரு செகண்ட் நிற்காமல் போக முடியல. அப்படியே ஸ்லோ பண்ணி அப்படியே பொறுமையாக பார்த்துக்கிட்டே தான் போனோம். நிற்கக்கூடாதுன்னு தான் இருந்தோம், பட் ஆனால் முடியல. ஸோ கைஸ் பார்த்திங்கன்னா ஒரு பிரிட்ஜு இருந்துச்சு, ஒரு பழைய பிரிட்ஜு இரும்பில் செஞ்சது. பார்த்தோன்னே எனக்கு நிறுத்தி நம்ம வண்டியை, நான் என் மைண்டில் ஒரு ஃபோட்டோ இருக்கும், அந்த அப்படியே நான் எடுக்கணும்னு நினச்சேன். அதே மாதிரியே நான் எடுத்துட்டேன். நான் இந்த ஃபோட்டோ இதில் ஆட் பண்ணுறேன், பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ கைஸ் டைம் இப்போது 3:30 ஆகுது. ஃபால்ஸ்க்கு நடந்து போயிட்டுருக்கோம். தூரம் நடக்கணும் போல், எவ்வளோ தூரம்னு தெரியல. போவோம் எப்படி இருக்குன்னு. கண்டென்ட் ப்ரோ, கீழே வந்தீங்கன்னா கண்டென்ட் ப்ரோ சுருமையாக இருக்குல்ல. இங்கே ப்ரோ என் ஃபேவரட் சாங் இங்கே தான் எடுத்தாங்க, சொல்லிட்டேன் அவங்ககிட்ட ஆல்ரெடி. கைஸ் இதான் பார்த்தீங்கன்னா அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ். இங்கே தான் வந்து நிறையா ஷூட்டிங்லாம் எடுத்துருக்காங்க. இந்த நன்னாரை சாங், அப்புறம் அந்த பாகுபலி, இந்த மாதிரி நிறையா எடுத்திருக்காங்க. முக்கியமாக என்னோடய ஃபேவரட் இந்த உண்டி போராதே சாங்லாம் இங்கே தான் எடுத்தாங்க. எஸ்பெஷலி எனக்கு இந்த உண்டி போராதே சாங் வந்து இங்கே தான் எடுத்தாங்கன்னு எனக்கு கண்டிப்பாக தெரியும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஃபால்ஸு. ரொம்ப நாளாக போகணுன்ட்டு இருந்தேன், ஆனால் அன்எக்ஸ்பெக்டடாக இந்த இடத்த நாங்கள் டிசைட் பண்ணி போனோம். இந்த ரயிலில் ஒரு பிளானே கிடையாது. செம்ம வியூவில் ஒரு 1/2 கிலோமீட்டர் ட்ரெக் பண்ணி கீழே வருவோம். அதுதான் கொஞ்சம் கஷ்டம். போகும்போது கண்டிப்பாக செத்துருவோம்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. போகும்போது செத்தான்னு நினைக்கிறேன். இறங்குறதே இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இங்கே தான் பார்த்தீங்கன்னா பாகுபலி சாங்கு அது எல்லாமே எடுத்தாங்க. வேறு லெவல் இருக்குது. என்னால் பேச போட முடியல. நான் அப்படியே சினிமேட்டிக்காக போடுறேன், எல்லாம் பாருங்கள். ஸோ கைஸ் உண்மையாலுமே நான் வந்து செம்ம டயர்ட் ஆகிட்டேன். பிகாஸ் என் ஃபுல்லாக லக்கேஜ் எல்லாமே ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம். ஆனால் வந்தால் அப்படி ஒரு வியூ, அவ்வளோ நாங்கள் எவ்வளோ தூரத்தில் இருக்கோம் அங்கே வரைக்கும் சாரில் அடிச்சிட்டு இருந்தது. ப்ளஸ் வந்துட்டு அங்கே ஒரு ஷூட்டிங் வேறு போயிட்டு இருந்தது, ஏதோ கேரளா மூவி போல், மலையாளம் போல், என்னன்னு தெரியல. இந்த வியூவுக்காக நான் என்ன கொடுத்தாலும் தகும், அந்த அளவுக்கு அழகாக இருந்தது. அப்படியே மேலே ஒரு பாறை இருந்தது, அங்கே நான் மட்டும்தான் இருந்தேன். மேலே ஏறி உக்காந்துக்கிட்டு
அப்படியே ஒரு நிமிஷம் ஃபோனு எல்லாத்தையும் கீழே வச்சுட்டு அப்படியே இந்த ஃபால்ஸை ஒரு நிமிஷம் பார்த்து அப்படியே மைண்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பினோம். அவ்வளோதான் guys, வந்துட்டோம், ரீச் ஆகிட்டோம். அவ்வளோதான், இப்போ கிளம்ப போகிறோம். பொள்ளாச்சி போகலான்றவங்க எங்கே போகிறோன்னு தெரில. பார்ப்போம். பை ரைடர் பிளாக் இப்படியே வீட்டுக்கு போக போகிறாரு. என்னோடய கோப்ரோவில் வந்து SD கார்டு எரர் அப்படின்னு வருது, என்னன்னு தெரியல. ஸோ அதனால் இதுக்கு மேலே நான் மோட்டோ விலாக் பண்ண மாட்டேன். இதான் இந்த வீடியோ தான் இந்த ரைடோட எண்டு வீடியோன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே ஷூட் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ நம்ம இதோட எண்ட் பண்ணிக்குவோம். கோயம்புத்தூரில் இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணிவிட்டு என்னோடய SD கார்டு எரர் வந்துச்சு கோப்ரோவில். ஸோ அதனால் நான் vlog எடுக்கலை. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் வீடியோவை எண்ட் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்பலாம் அப்படின்ட்டு ரைடர் பிளாக்கி திருச்சி ரோட்டில் கிளம்புறாரு. கோயம்புத்தூர்லேருந்து நாங்கள் சேலம் போயிட்டுருக்கோம். அங்கே தான் எங்களுக்கே தெரியாமல் ஒரு சர்ப்ரைஸ் நடந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா தருண் ப்ரோவோட வண்டி பஞ்சர். என்ன பண்ணுறதுனே தெரியல. வேறு வழி இல்லாமல் நாங்கள் பைக் எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் இருக்க பெட்ரோல் பங்கை ஓரமாக போட்டுட்டு அவங்க அலைஞ்சாங்க. டயர் டியூப்பு கிடைக்கல. அதுக்கப்புறம் வேறு வழியே இல்லாமல் மார்னிங் தான் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் வேறு வழி இல்லாமல் பெட்ரோல் பங்க்லேயே தங்குற சுச்சுவேஷன் வந்துடுச்சு. நல்ல வேளை எங்கள் கிட்டே டென்ட் இருந்ததுனால நாங்கள் டென்ட்டு போட்டுட்டு அங்கேயே பர்மிஷன் வாங்கி தூங்கிட்டோம். ஒரு பஞ்சர் கடைக்கு போயிருக்கோம். நைட்டு ஃபுல்லாக நான் பெட்ரோல் பங்கில் தூங்கணும் டென்ட்டு போட்டு. இவங்க 2 பேரும் தூங்கவே இல்லை, மனுஷங்களே இல்லை இவங்க 2 பேரும். நான் தூங்கிட்டேன் கேம்ப் டென்ட்டில் போயிட்டு. 2 பேரும் தூங்கவே இல்லை. ஒரு 4-5 மணி நேரம் நல்லா தூங்கிட்டேன். இதான் ஜாலியாக இருக்குன்னு என் ஸ்டேட்டஸில் பார்க்குறோன்னா நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி நாங்கள் பட்ட கஷ்டம் இருக்கே அப்பா. இன்னமும் வந்து கடை திறக்கலை. இப்போ டைம் பார்த்திங்கன்னா ஒரு 5 தான் ஆகுது. இன்றைக்கி எப்படி இதை மாற்றிட்டு இங்கேருந்து அவர் சென்னை போகணும். இன்னும் தூங்கவே இல்லை இவர் உளுந்தூர்பேட்டை போகணும். எனக்கு கூட பக்கம்தான். நான் தான் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்தேன். ஆனால் இவங்க 2 பேரும் ரெஸ்ட்டே எடுக்கல. ஐயோப்பா, தயவு செஞ்சு ரைடர்ஸ் மட்டும் ஜாலியாக இருக்காங்கன்னு நினச்சிடாதீங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி நினச்சிடாதீங்க. ரொம்ப டஃப்பு. ஏன்னா எங்களுக்கு எல்லாமே எங்கள் பைக்ஸ் தான். இதுதான் எங்களை எவ்வளோ தூரமாக இருந்தாலும் கூட்டிகிட்டு போயிட்டு சேஃபாக கூட்டிகிட்டு வர்றது. ஸோ அதுக்கு எதனா ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா நாங்களும் அவ்வளோதான். இன்றைக்கி நாங்கள் பட்ட மாதிரி தான். அவ்வளோதான், இதை சொல்லணும். அதுக்காக தான் இந்த வீடியோ.